காவ்யா, பிரியா 2 பேருமே சொல்றாங்க, "இந்த கல்யாணத்தில விருப்பம் இல்ல. கண்டிப்பா சக்திக்கு இந்த கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது. எங்களுக்கு நடந்த அதே கஷ்டம் கண்டிப்பா நம்ப சக்திக்கு நடக்கக்கூடாது. சக்தி நல்லா இருக்கணும். மனசுக்கு புடிச்சவனோட வாழணும்." அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா, அப்பா கிட்ட பேசுறாங்க. அவங்க அப்பா ஒத்துக்கவே இல்ல. இருந்தாலும் என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படியே ஒரு மாரி ஃபீல் பண்றாரு. சரின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அப்பா கிட்ட போயிட்டு பேசுறாங்க. அப்போ அவரு சுத்தமா ஒத்துக்கவே இல்ல. "என்ன என்ன பேசுற? வரேன் இரு. என் ஃப்ரெண்டு தானே அவன் வந்து பேசுறான்." அப்படின்னு சொல்லிட்டு ரூம் கதவ தட்டுறாரு. தட்டி பேசுறாரு. "இதெல்லாம் ஒத்துக்க முடியாது. எனக்கு இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். கண்டிப்பா என் பையன் ரொம்ப புடிச்சிருக்கு சக்திய. நான் அவன ஒண்ணும் ஏமாத்த மாட்டேன். 50 பவுன் நகை போட்டிருக்கேன். கண்டிப்பா இப்ப மணமேடைக்கு வரணும். கல்யாணம் நடக்கணும்." அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாரு. என்ன பண்றதுன்னே தெரியல. அங்க ஜீவா 2 பேருமே சேர்ந்து அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க, அர்ஜுனோட கல்யாணத்த நிறுத்த சொல்லி. அவங்க அப்பாவும் ஒத்துக்கல. "இந்த கல்யாணத்த நிறுத்துனா கண்டிப்பா நான் செத்து போயிடுவேன். என்னோட தங்கச்சிக்கு எதுவுமே ஆகக்கூடாது. இந்த கல்யாணம் கண்டிப்பா நடந்தே ஆகணும்னு" அங்க சொல்றாங்க. அங்கேயும் கல்யாணத்த நிறுத்த முடியல. இங்கேயும் கல்யாணத்த நிறுத்த முடியல. என்ன பண்றதுன்னே தெரியல. காவ்யா, பிரியா 2 பேருக்குமே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. எப்படியாச்சும் இந்த கல்யாணத்த நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கூட ஒத்துக்கவே இல்ல. மாப்பிள்ளையோட அப்பா கூட ஒத்துக்கல. "ஓகே கெட்டிப்பேலாம்" அப்படின்னு சொல்றாங்க. தாலி கட்டும்போது கரெக்ட்டா காவ்யா தடுக்குறாங்க. காவ்யாவோட அம்மாவும் தடுக்குறாங்க. அப்போ அந்த மாப்பிள்ளையோட அப்பா வந்து அடிக்கிறாரு. சக்தியோட அப்பா வந்து அடிக்கும்போது அப்படியே தடுத்து அந்த மணமேடையிலேயே ஒரே பிரச்சனையா இருக்கு. தாலி கட்ட தடுக்கும்போது மாப்பிள்ளை அதெல்லாம் தள்ளிட்டு தாலி கட்டுறதுக்கு முயற்சி பண்றாரு. அங்க அர்ஜுனோட கல்யாணமும் நடக்குது. அர்ஜுனையும் கூட்டிட்டு வந்து மணமேடையில உட்கார வைக்கிறாங்க. பொண்ணு பக்கத்துல எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதே மாதிரி அருணாச்சலமும் அர்ஜுன தாலி கட்ட சொல்றாரு. தான் என்ன பண்றதுனே அங்க தெரியல. எதுவுமே பண்ண முடியாம அர்ஜுனும் அந்த ஐயர் குடுக்குற தாலிய எடுக்கிறாரு. எடுத்து தாலி கட்டுறதுக்காக பொண்ணுக்கு போறாரு. அப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காரு அருணாச்சலம். நல்லபடியா அந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு. இங்க கல்யாணத்த தடுத்துட்டு இருக்காங்க காவ்யா. தாலி கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கைய வச்சு அப்படியே மாப்பிள்ளைய தள்ளி விடுறாங்க.